Hello friends, welcome back to Sabi's vlog. இன்னைக்கு Sabi's vlogல என்னோட சஹர் டு இஃப்தார் ரொட்டீன்ல நான் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னே உங்கள் எல்லாத்துக்கும் ரமதான் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ கரெக்டாக டைம் பார்த்திங்கன்னா 3:30க்குலாம் நான் மட்டன் க்ளீன் பண்ணிவிட்டு மட்டன் கிரேவி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் 5 o'clock போல் கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்குது, ஃபேப்ரிக்ஸ்லாம் வாங்குறதுக்கு. போயிட்டு வரதுக்கு எப்படின்னு டைம் ஆகிடும். ஸோ போகிறதுக்கு முன்னே சகருக்கு மட்டன் கிரேவி மட்டும் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு நான் மட்டன் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். மட்டன் கிரேவியோட ரெசிபி நான் குயிக்காக சொல்லிடுறேன். குக்கரில் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை தின்னாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே அது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நான் ஒரு தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கறி மசாலா 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா தக்காளி எல்லாம் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி எல்லாமே நல்லா குக் ஆகிடுச்சு. மசாலாவும் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுட்டு மட்டன் வேகிறதுக்கு 5லேருந்து 6 விசில் எடுக்கும். சஹருக்கு சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபேப்ரிக் வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். போய்கிட்டே இருக்கும் போது இஃப்தாருக்கும் டைம் ஆகிடுச்சு. ஸோ ஃபேப்ரிக் வாங்க போகிறதுக்கு பக்கத்துலேயே தான் பார்த்திங்கன்னா மண்ணடி இருக்குது. அதனால நாங்கள் இஃப்தாருக்கெலாம் மண்ணடி போயாச்சு. மண்ணடியில் பார்த்திங்கன்னா ரமதான் டைமில் நிறைய ஸ்நாக்ஸ் கடை போட்டிருப்பாங்க. நாங்களும் கரெக்டாக இஃப்தார் டைமுக்குலாம் அங்கே ரீச் ஆகிட்டோம். ஸோ உள்ளே போனதுமே ஃபஸ்ட்டு ஒரு ஷாப்பில் வந்து நோன்பு திறக்கிறதுக்காக கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு எங்களோட ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணிட்டோம். தூரமாக வந்துட்டு இருக்கும்போதே இந்த ஒரு கடை மட்டும் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. சரி இங்கேயும் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபிர்தோஸ் ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ்க்கு தான் வந்தோம். இங்கேயுமே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் எங்களோட இஃப்தாருக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஃபஸ்ட்டே ஒரு ஷாப்பில் வந்து கிறிஸ்பி சிக்கன்னு ஒன்று ட்ரை பண்ணோம். அது நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து சிக்கன் சமோசா, சிக்கன் கட்லெட், அப்புறம் வந்து பாதாம் ட்ரிங்க்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த டெசர்ட்டோட பேர் தெரில, ஆனால் இது பார்த்திங்கன்னா பிரெட் அண்ட் மில்க் தான். இதோட டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் இஃப்தாருக்கு பார்த்திங்கன்னா இங்கே நல்லா சாப்பிட்டுட்டு ஃபேப்ரிக் வாங்குறதுக்காக கிளம்பியாச்சு. ஃபேப்ரிக்ஸ் வாங்குறதுக்காக இப்போ டீம் அங்காரம் வந்தாச்சு. நாங்கள் எப்போவுமே இங்கே தான் ஃபேப்ரிக்ஸ் வாங்குவோம். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா அஃபோர்டபுளாகவும் கிடைக்கும், குவாலிட்டியும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சீட்டா பிரிண்ட் பார்த்திங்கன்னா ஷர்ட்டுக்கு அப்புறம் டாப்ஸ் இந்த மாதிரி இதுக்கெலாம் இதில் ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதில் ஒன்று வாங்கிட்டு இந்த ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, யூனிக்காக இருந்துச்சு. கலர் காம்பினேஷனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நான் வந்து எனக்கு இது வாங்கிக்கிட்டேன். ஃபேப்ரிக்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே பார்த்திங்கன்னா டைம் 11 ஆகிடுச்சு. ஸோ வீட்டுக்கு வந்ததுமே நான் ஈஸியாக என்ன குக் பண்ணலான்னு பார்த்துட்டு நான் வந்து கோகோனட் பீஸ் புலாவ் தான் பண்ணேன்.
கோகோனட் பீஸ் புலாவுக்கு மட்டன் கிரேவி செம்மையாக இருக்கும். ஸோ இதோட ஃபுல் ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். சஹருக்கு பார்த்திங்கன்னா சுட சுட கோகோனட் பீஸ் புலாவ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மோஸ்ட்லி சஹருக்கு பார்த்திங்கன்னா நான்வெஜ் தான் குக் பண்ணுவேன். ஸோ இப்போ டைம் பார்த்திங்கன்னா 3:30 ஆகிடுச்சு மார்னிங். இப்போ வந்து நான் ரெடி பண்ண கோகோனட் பீஸ் புலாவ் ஒன் மட்டன் கிரேவியை சர்வ் பண்ணியாச்சு சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி இஃப்தாருக்கு பார்த்திங்கன்னா நான் மட்டன் சீக் கெபாப் செய்யலான்னு சொல்லிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, 2-3 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கையளவு புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா இப்போ 1/4 கிலோ மட்டன் கொத்து எடுத்திருக்கேன். அதை வந்து நான் இது கூட சேர்த்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட மட்டன் கொத்து இல்லைன்னா போன்லெஸ் மட்டன் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். மட்டனை இது கூட சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்ட மட்டனை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூடவே உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்துக்கலாம். நான் என்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், கொரியாண்டர் பவுடர் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். மட்டனோட மசாலா எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜிலேருந்து மட்டனை எடுத்ததுமே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கையிலையும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து 2 ஸ்கியூவரில் பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக ரெடி பண்ணி வச்சிடலாம். ஃப்ளாட்டாக ரெடி பண்ணால் தான் நம்ம டவாவில் வந்து குக் பண்ணும் போது எல்லா பக்கமுமே நல்லா வேகும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே வந்து ஸ்கியூவரில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு டவாவில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயிலும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மட்டன் சீக் கெபாப் எடுத்து ஒன்றா வந்து நம்ம டவாவில் சேர்த்துக்கலாம். கெபாப் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுறது தான் நல்லது. இல்லைனா வெளியிலனா நல்லா வெந்திருக்கும், உள்ளே வேகாமல் போயிடும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி விட்டு எல்லா பக்கத்தையும் நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். இஃப்தாருக்கு டேஸ்டியான மட்டன் சீக் கெபாப் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் பாதாம் மில்க்ஷேக் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அது ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாதாம் மில்க்ஷேக்கோட ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். போய் அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் நான் கிளிப்ஸ் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆனியன் போண்டா செய்யலான்னு சொல்லிவிட்டு ஆனியன் கட் பண்ணிவிட்டு பஜ்ஜி மாவோடு சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஃபைனலாக நம்ம இதை வந்து செஞ்சுக்கலான்னு சொல்லிவிட்டு நெக்ஸ்ட்டு ரமதான் ஸ்பெஷல் கறி நோம்பு கஞ்சி தான் பண்ணேன். நோம்பு கஞ்சி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ நான் வந்து இன்றைக்கி கறி நோம்பு கஞ்சி தான் ரெடி பண்ணேன். ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. இதோட ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நான் வந்து கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இஃப்தாருக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. மட்டன் சீக் கெபாப் ரெடி ஆகிடுச்சு. அது கூடவே பாதாம் மில்க்ஷேக், ஒரு பவுலில் டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், ஆனியன் போண்டா, அதுக்கு பார்த்திங்கன்னா கோகோனட் சட்னி, அப்புறம் கறி நோம்பு கஞ்சி. என்ன தான் டிஃப்ரெண்ட்டான ட்ரிங்க்லாம் எடுத்துக்கிட்டாலும் எங்களுக்கு இஃப்தாருக்கு பார்த்திங்கன்னா நன்னாரி சர்பத் இல்லாமல் இருக்காது. ஸோ நான் அதுவும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே இப்போ எங்களோட இஃப்தாருக்காக நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இஃப்தார் டைமும் நெருங்கிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் நம்ம சர்வ் பண்ணி வச்சிடலாம். எல்லாமே எடுத்து சர்வ் பண்ணி வச்சாச்சு. இஃப்தாருக்கும் டைம் ஆகிடுச்சு. இதோட இந்த vlog-ஐ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலோட இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதே மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.